நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ நாங்கள் நின்றுட்டுருக்கிற இந்த இடம் பார்த்திங்கன்னா பள்ளிவாசல் கட்டுவதற்காக ஒரு இடம் இப்போ அது வாங்கியிருக்கோம். இந்த டோட்டல் ஏரியா பார்த்திங்கன்னா ஒரு 18 சென்ட்டு. ஈரோட்டில் அவல் பூந்தரைன்னு சொல்லக்கூடிய அந்த கிராமத்தில் இந்த இடம் வாங்கியிருக்கோம். இந்த இடத்துல ஒரு தாவா சென்டர், பள்ளிவாசலுடன் கூடிய ஒரு தாவா சென்டர் இங்கே தொடங்க போகிறோம். அதற்கான நிதி வசூல் பண்ணக்கூடிய ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. இப்போ இந்த தாவா சென்டர் ஒவ்வொரு கட்டடத்துக்கும் ஒரு வரலாறு இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல்ல மதீனாவுக்கு போன உடனே அவங்க முதல்ல பண்ண காரியமே ஒரு பள்ளிவாசல் ஏற்படுத்தினது தான். ஏன்னா ஒரு பள்ளிவாசல் அது வரலாற்று அது பேசும். ஒரு கட்டடம் கட்டும்போது அந்த கட்டடம் எதற்காக எழுப்பப்பட்டது, அது எதன் காரணத்தினால் அது எழுப்பப்பட்டது அப்படிங்கிறது அது மக்கள் மத்தியில் என்னைக்கும் இருக்கும். இப்போ நிறைய பள்ளிவாசல்கள் இது வரைக்கும் நீங்கள் கட்டி கொடுத்துருப்பீங்க, அதுக்கு நிறைய ஃபண்டு கொடுத்துருப்பீங்க. அப்போ இந்த பள்ளிவாசல் ஏன் முக்கியமானது அப்படின்னு பார்க்கும்போது, இந்த அல்லாஹ்வுடைய தீனை முழுமையான தீனாக கற்றுத்தரக்கூடிய ஒரு இடமாக இங்கே தொடர் பிரச்சாரம் செய்வதற்கும், குழந்தைகளுக்கு பயிற்சி தருவதற்கும், தர்பியா நடத்துவதற்கும், பெண்களுக்கான தர்பியா நடத்துவதற்கும், குர்ஆனுடைய கல்வி மக்கள் மத்தியில் உண்மையான அசல் கல்வி கொண்டு போய் சேர்ப்பதற்குமாக ஒரு தாவா சென்டராகத்தான் இந்த பள்ளிவாசல் நம்ம ஏற்படுத்த போகிறோம். இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நன்மையான காரியம் பள்ளிவாசல் கட்டுறது. அதிலும் கூடுதலாக இகாமத்தே தீனுக்காக ஒரு பள்ளிவாசல் நாம் அதை எழுப்ப போகிறோம். இன்ஷா அல்லாஹ் உங்களால் ஒத்துழைப்பு கொடுங்க. இப்போதைக்கு பிளான் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 2500 ஸ்கொயர் ஃபீட்டில் இப்போ ஒரு 3 அடுக்கு கட்ட போகிறோம். கீழே பள்ளிவாசல், மேலே பார்த்திங்கன்னா ஒரு மீட்டிங் ஹாலு, அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா தங்கக்கூடிய அந்த பள்ளிவாசலுடைய நிர்வாகத்துக்காக இருக்கக்கூடிய ரூமு, ப்ளஸ் ஸ்டுடியோ ஒன்று ஃபார்ம் பண்ண போகிறோம். இன்னும் நிறைய நிகழ்ச்சிகள் யூசுப்பர் முஸ்லீமில் இன்னும் அதிகம் ஆட் பண்ணுறதுக்காக பண்ண போகிறோம். அப்புறம் ஒரு லைப்ரரியும் இங்கே நிறுவ போகிறோம். அந்த லைப்ரரியில் பார்த்திங்கன்னா இகாமத்தே தீன் சம்மந்தப்பட்ட அனைத்து புத்தகங்களும் எங்கேயும் போய் தேடி அலையிறதுக்கு இல்லாமல் எல்லா லாங்குவேஜில், மோஸ்ட்லி உருது அண்ட் தமிழில் இருக்க, இங்கிலீஷ், இந்த 3 லாங்குவேஜில் இருக்கக்கூடிய எந்த ஒரு நல்ல புக்காக இருந்தாலும் இந்த இடத்துல அது இருக்கும். அந்த புக்கை பார்த்துட்டு அங்கேருந்து நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்குறதுக்காகவும் உங்களுக்கு அது யூஸ் ஆகலாம். ஸோ இது ஒரு முக்கியமான பணி. இதுக்கான செலவு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 2500 ஸ்கொயர் ஃபீட்டுனா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 2000 ரூபாய் செலவாகுது. அப்போ 7500 அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட 1.5 கோடி ரூபாய் இதுக்கு தேவை இருக்குது. இப்போதைக்கு இனிஷியலாக நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா ஒரு 10 லட்சம் ரூபா வச்சுட்டு தான் இப்போ வேலையை தொடங்க போகிறோம். இது சீக்கிரமாக இது எவ்வளோ சீக்கிரம் கட்டி முடிக்கணுமோ அவ்வளோ சீக்கிரம் இது செலவு குறையும். இன்னும் சொல்லப்போனால் மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய சூழல் உங்களுக்கே தெரியும். விலைவாசிகள்லாம் இன்னும் கொஞ்சம் நாளில் எப்படி போகும்லாம் கணிக்க முடியாது. சுயஸ் கனலில் இருக்கக்கூடிய அந்த போக்குவரத்து தடைப்பட்டதன் காரணமாக இப்போவே விலைவாசிகள் ரொம்ப அதிகமாக தான் போயிட்டுருக்கு. அது எலெக்ஷனுக்காக விலைவாசிகள் ஏற்றுறது கொஞ்சம் நிறுத்தி வச்சுருக்காங்க. எலெக்ஷன் வந்துருச்சு அப்படின்னா விலைவாசிகள்லாம் இன்னும் அதிகமாக ஏறும். கட்டுறதுக்கான அந்த வேலையும் இன்னும் அதிகமாக பணம் தேவை அதிகப்பட்டுரும். ஸோ முடிஞ்ச அளவிற்கு உங்களால் எவ்வளோ பணம் தந்து உதவ முடியுமோ இன்ஷா அல்லாஹ் நீங்கள் கொடுத்து உதவுங்க. அந்த பணத்தை அல்லாஹ்வுக்கு பயந்து நாங்கள் சரியான முறையில் எதுக்கு கொடுக்குறீங்களோ அதுக்காக மட்டுமே பயன்படுத்துவோம் அப்படிங்கிறத உறுதிமொழியாக நாம் இதை சொல்லிக்கிறோம். கீழே நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய இந்த அக்கௌண்ட் நம்பரு எங்களுடைய ட்ரஸ்ட்டுடைய அக்கௌண்ட் நம்பரு. அல்ஹுதா ஃபவுண்டேஷனுங்கிற அந்த பேரில் இந்த ட்ரஸ்ட்டு ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் அந்த ட்ரஸ்ட்டுடைய அக்கௌண்ட்டில் நேரடியாக நீங்கள் செலுத்தலாம். ஸோ உங்களால் ஆன பொருள் உதவியை நீங்கள் விரைந்து அனுப்புங்க. அந்த வேலை நிற்காமல், இது பணத்துக்காக இந்த பில்டிங் நிற்கவே கூடாது. அப்போது இதில் கூடுதல் இன்னொரு தகவல் சொல்கிறோம். ரம்ஜான் வரைக்கும் நீங்கள் ஜக்காத்து கொடுக்குற அந்த இது நீங்கள் தள்ளி போட வேண்டாம். நீங்கள் முன்கூட்டியே உங்களுடைய ஜக்காத்து பணமாக இருந்தாலும் இந்த வகைக்கு நீங்கள் செலவு பண்ணலாம். இது இருக்கிறதுலேயே மிகவும் நன்மை அதிகம் பெற்றுத்தரக்கூடிய செயல். முஸ்னத் அஹமதில் பார்த்தீங்கன்னா சாத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸு, நீங்கள் எந்த ஒரு தர்மம் செஞ்சாலும் அதில் 1லிருந்து 10 மடங்கு நன்மை தான் அதுக்கு கிடைக்கும். அதே அல்லாஹ்வுடைய பாதையில் நீங்கள் ஒரு அதுக்காக செலவு பண்ணும்போது அது 700 மடங்கு அல்லாஹ் உங்களுக்கு நன்மை தருவான். ஸோ இது அல்லாஹ்வுடைய பாதையில் அல்லாஹ்வுடைய தீனை எடுத்து கற்றுக் கொடுப்பதற்காக கட்டப்படுற இது பள்ளிவாசல். இது மற்ற பள்ளிவாசல்களை போல் அல்லாமல் இது மக்களுக்கு வழிகாட்டும் ஒரு மையமாக ஆக்குவதற்காக கட்டக்கூடிய இந்த பள்ளிவாசல். இதுக்கு உங்களால் ஆன உதவிகளை எதிர்பார்க்குறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.